ஹாய் காய்ஸ், பயப்படாதீங்க, இந்த டிஷ் நான் செய்ய மாட்டேன், எங்கள் மம்மி செய்வாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம் என்ன செய்ய போகிறாங்க. மம்மி என்ன செய்ய போகிறீங்க? பொட்டேட்டோ பால், கரெக்டா? ஸோ ஓகே, பொட்டேட்டோ பால் இது ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். அம்மா என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவையான பொருள் வந்து 3 உருளைக்கிழங்கு அவிச்சி எடுத்துக்கிட்டோம்னா, ஓகே. அதுக்கு அடுத்தது வெங்காயம். இப்போ இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். அடுத்தது மம்மி ஒரு நிமிஷம், லைட்டிங் சரியாகலை, இந்த செய்வாங்க. ஓகே. வெங்காயம் போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு சீவி வச்சுருக்கேன். துருவி வச்சுருக்காங்க. துருவி வச்சுருக்கேன். இப்போது பச்சை மிளகா 2 பச்சை மிளகா சின்ன பொடியாக நறுக்கிக்கணும். அதையும் போட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு திருவி போட்டிருக்கேன். போடி வந்து வெங்காயத்தை அது கொஞ்சம் அடுத்தது அதுக்கு தேவையான உப்பு அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் 1/2 டீஸ்பூனு வெறும் மிளகா, 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூனு மைதா மாவு, 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன். இப்போ ப்ரெட்டு தூள், பிரெட் க்ரம்ஸ் போட்டுருக்காங்க, ஃப்ரெஷ் பிரெட் க்ரம்ஸ். இதையும் சேர்த்து இதில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் லெமன், ஒரு பாதி லெமன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம். பிசைஞ்சு இந்த அளவுக்கு வச்சாச்சு. இப்போ வந்து இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஓகே, பால்ஸ் மாதிரி பிடிச்சிக்கோங்க. பால்ஸ் மாதிரி. இந்த மாதிரி எல்லாத்தையும் பால் மாதிரி பிடிச்சிக்கோங்க. கையில் ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க கையில். ஓகே, எங்கள் அம்மா பால் மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு 1/2 டீஸ்பூன் கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் அங்கே எண்ணெய் வெடிக்குது. ஏமா எண்ணெய் காயும், உருண்டை பிடிக்கும். ஓகே, இது நல்லா ஒரு திக் பேஸ்ட் மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் கலந்து வச்சுக்கிட்டாங்க. இது பிரெட் க்ரம்ஸ், அப்புறம் இந்த இது என்னது மம்மி, கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ். இது ரெண்டும் தான் இதுக்கு தேவை. இப்போ இதில் டிப் பண்ணி இதில் ரொட்டேட் பண்ணி எண்ணெயில் போட்டுருவாங்க. நம்ம கோலம் போட்டிங்க. தொடச்சிட்டுமா நல்லா தள்ளி ஓரமாக வச்சு. ஓகே, நீங்கள் பண்ணுங்கள். இதில் எடுத்து இதில் டிப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் பண்ணிட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு ஒரு மாதிரி எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. 3 போடுங்க, ரொம்ப வேண்டாம். இந்த கலர் வந்தோன்னு எடுத்துருங்க. வெந்துருச்சா பார்த்துக்குறாங்க மம்மி. நல்லா வெந்திருக்கு. போனியா நான் தான். ஐயோ, உங்கள் கையை காணும். கொடுங்க. சூப்பராக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் சிம்மில் வேகணும். இது எண்ணெயில் போட்டுட்டுங்க, கரண்டியே போடாதுங்க. கொஞ்சம் நல்லா வெந்தோன்னா அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க, ஏன்னா உடஞ்சிடும். சிம்மில் வச்சு பொறுமையாக வேகப்படுங்க. ரொம்ப பொறுமை வேணும் இது செய்கிறதுக்கு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு வச்சு சூப்பராக இருக்குது. சின்ன பிள்ளைங்க நல்லா சாப்பிடும்.